ஃப்ரெண்ட்ஸ் என்னாச்சுன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டில் ஃப்ளஷ் பண்ணும்போது தண்ணி வந்து ஃபோர்ஸாகவே போக மாட்டேதுன்னு சொன்னாங்க. கிளைண்ட் என்ன சொன்னாங்கன்னா புது கிளாஸெட்டே வாங்கி மாட்டிடலான்னு சொன்னாங்க. ஸோ அதோட ப்ராப்ளம் என்னென்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கிளாஸெட்டை கழட்டின ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி போகிற வாட்டர் பைப்பில் பார்த்தீங்கன்னா சால்ட் கண்டென்ட்டாக ஃபார்ம் ஆயிருந்தது. அந்த பைப்பு கனெக்ட் ஆகிற டாய்லெட்டோட ஹோல் பார்த்தீங்கன்னா 2 ஹோல் இருக்குது. 2 ஹோலில் முக்கால்வாசி சால்ட் ஃபுல்லாக அடப்பாக இருந்தது. அதெல்லாம் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தட்டி உடச்சி சால்ட் கண்டென்ட் ஃபுல்லாக எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ளஷ் கன்னை வச்சு அந்த டாய்லெட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எல் ஷேப் பைப்லையும் சால்ட் இருந்தது, அதெல்லாம் தட்டி எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிருந்தது சால்ட்டு. அப்புறம் வெஸ்டர்னை மாட்டி ஃப்ளஷ் பண்ணும்போது வாட்டர் ஃப்ளோ ரொம்ப ஸ்பீடாகவே இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் பெற என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட அடுத்த வீடியோவில் பைப்பில் சால்ட்டு அடைக்காத மாதிரி ஒரு ப்ராடக்ட் ஒன்று சொல்கிறேன். தேங்க்யூ.